ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, திருவண்ணாமலைக்கு வந்திருக்கோங்க. திருவண்ணாமலை ராஜகோபுரம் இது. பாருங்க எவ்வளோ சூப்பரா பிரம்மாண்டமா நிக்குது. இப்போ எல்லாம் திருவண்ணாமலை கோவிலுக்கெல்லாம் வந்திருப்பீங்க. ஆனா கிரிவலமும் செஞ்சிருப்பீங்க. இப்போ கிரிவலம் செய்கிற இடத்துல ஒரு முக்கியமான ஸ்தலம் ஒன்று இருக்குங்க. வெற்றியை தர ஸ்தலங்க அது. நீங்கள் திருவண்ணாமலைக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு கிராஸ் பண்ணி தாங்க போவீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா, இது வந்து இடுக்கு பிள்ளையார் கோவில்ங்க. இது பேர் பார்த்தீங்கன்னா, சின்ன சந்து தான் இருக்கும். இந்தாண்ட தூணும், அந்தாண்ட தூண் இருக்கும். அந்த தூண்லேருந்து நம்ம கிராஸ் ஆவி உள்ளேருந்து வெளிய வரணுங்க. நம்ம வாழ்க்கையில ஏற்படும் தடைகளெல்லாம் நீக்கி குடுப்பாரு இந்த பிள்ளையாரு. அதனால இடுக்கு பிள்ளையாருன்னு சொல்லிட்டு பேருங்க இவருக்கு. இடுக்கிட்டு இருக்கும். நம்ம வந்து அதில வந்து முயற்சி பண்ணி நம்ம வெளிய வரணும். பாருங்க வரும்போது எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு வருவாங்க. ஆனா பார்க்கும்போது ஈஸியா தான் இருக்கும் வந்துடலான்ட்டு. ஆனா உள்ள போயிட்டு வரும்போது தாங்க தெரியும். அந்த அளவுக்கு ஒரு ஃபீல் குடுக்கும். ஒரு ஃப்ரெஷ் மைண்டாவும் இருக்கும். உள்ள போயிட்டு வெளிய வரும்போது. நீங்க யாரெல்லாம் திருவண்ணாமலை வரீங்களோ, கண்டிப்பா இந்த கோயில் வந்து கிராஸ் பண்ணி தான் போவீங்க. ஒரு முறை வந்து இந்த இடுக்கு பிள்ளையார் கோவில்லேருந்து உள்ள வந்து வெளிய வந்து பாருங்க. அவ்வளோ ஒரு விசேஷமான இருக்கும். உங்க வாழ்க்கையில ஏற்பட்ட தடைகள நீக்கி வெற்றிய குடுப்பாருங்க. திருவண்ணாமலைக்கு கிரிவலத்துக்கு வரும்போது ஒரு 2 நாள் தங்கி கூட நீங்க இதெல்லாம் சுத்தி பார்த்துட்டு போலாங்க. அப்படி பார்க்கும்போது, இங்க பார்த்தீங்கன்னா, திருவண்ணாமலையில ரொம்ப விசேஷமான இடங்கள்லாம் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. நம்ம கிரிவலம் போவோம் இல்லைங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துலலாம் நம்ம கிராஸ் பண்ணி தான் போவோம். ஆனா, நம்மளால எதையும் நோட் பண்ண முடியாதுங்க. எதையும் பார்க்க முடியாது. நம்ம பாட்டு சுத்திக்கிட்டே போயிடுவாங்க. அதில வந்து பலன் இல்லைங்க. நம்ம கிரிவலம் சுத்தும்போது ஒரு ஒரு கோவிலா போயிட்டு நம்ம தரிசனம் பண்ணிட்டு தாங்க போணும். அதில தான் பலன் இருக்கு. பார்த்தீங்கன்னா, 2 குழந்தைங்க எவ்வளோ அழகா விளையாடுது பாருங்க. சுத்தி, சுத்தி, சுத்தி வருது கோவிலே. இப்போ கிரிவலம் செய்யும்போது என்ன ஒரு தவறு செய்றோம் பார்த்தீங்களா? அங்க பார்த்தீங்கன்னா, தேவையில்லாத விஷயத்தை வந்து நம்ம யோசனை பண்ணிக்கிட்டே கிரிவலம் செய்வோம். அந்த தவற மட்டும் செஞ்சிடாதீங்க. யாரோடையும் பேசிக்கிட்டே நடந்துறாதீங்க. கிரிவலம் செய்யும்போது சிவனையே நெனச்சு, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாயன்னு சொல்லிட்டு நம்ம ஸ்டார்ட்டிங் எங்க பண்றோமோ, அங்கருந்து முடிவு வரைக்கும் அவர நெனச்சுக்கிட்டே நீங்க கிரிவலம் வாங்க. உங்களுக்கு வேண்டிய வரத்த கட்டாயம் அருள்வாரு. இந்த அண்ணாமலையாருக்கு விசேஷமேங்க, "வந்தோரை வாழ வைக்கும் அண்ணாமலையார்" அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இப்ப பார்த்தீங்கன்னா, இப்ப யாரெல்லாம் நெனச்சு வெளியூர்லேருந்து வராங்களோ, அவங்களுக்கு தான் முக்கியத்துவம் குடுப்பாரு இவரு. திருவண்ணாமலைக்கு வந்தீங்கன்னா, கண்டிப்பா கிரிவல பாதையில இருக்கிற இடுக்கு பிள்ளையார் கோவில தரிசனம் பண்ணிட்டு போங்க. ஒரு 10, 5 வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா, கிரிவலம் வந்து வயசானவங்க சுத்திக்கிட்டே இருப்பாங்கங்க. அப்ப பார்த்தீங்கன்னா, ஒரு பாட்டு ஒண்ணு பாடிக்கிட்டே போவாங்க. கேட்கும்போது அவ்வளோ ஒரு இனிமையா இருக்கும். அந்த பாட்டு யாரெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஓகே. பாய் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.